இவங்க வந்து லார்ஜ் மீடியம் கிராப்ஸ் போமரேனியன் ஆமாம் ஆமாம் பெண்ட் லாங் கிளிமுக்கு சைஸை பற்றி அப்படி கோழி மாதிரி இருக்குது. சிட்டி இதுதான் சிட்டி நான் வாங்கலான்னு சொல்லிட்டு இருந்தேன். டைமண்ட் டவ் இது வாங்கி வச்சுக்கோமா ஒன்று வீட்டில் பேட்ச் கொடுத்துட்டு அது முட்டை விட்டு குடு கட்டி விட்டு வரும். அந்த ரிங் ஒரு மாதிரி சின்னதாக இருக்குது. இதில் 2 இருக்குது. இட் ஹேஸ் அ லாங் பேஸ்ட் நீண்ட முகம். மட்லீஸ் கட்டவால் இங்கே வர சிட்டி இதெல்லாம் ப்ரீட் பண்ணி மாற்றி விட்டாங்க. காலில் பற்றியா கோழி மாதிரி இருக்குது பார்த்தியா. இது வேறு 2 ஓரியண்டல் ஃப்ரெண்ட் கலர் பற்றியா டிஃப்ரென்ஸ் சாப்பிடுது. இவர் வந்து ஸ்பானிஷ். பரவாயில்ல ப்ரீட் ஆயிடுச்சு தாங்கலை. இது வந்து சொக்கோப்பி. பயங்கரமாக இருக்குது. இதுதான் செடி நான் வாங்கலான்ட்டு இருந்தேன். இந்த புறா போண்டா புறா தமிழில் ஆக்சுவலி மோடினா. இது வந்து கிங் சைஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல அதுமாரி ஒன்று இருக்கும் சிட்டி. இது அதுவான்னு நினைக்கிறேன். சைஸ் சைஸ் எவ்வளோ பெருசு இருக்குது. கையோட மோசம். கன்னியாஸ்திரி சின்ன மூக்கு ஷார்ட் ஃபிஷ். ஹேய் என்ன ஹோமர். இதுதான் பந்தய புறா சிட்டி. சிட்டி இது 1000 கிலோமீட்டருக்கு அம்மனு விட்டால் கூட அதோட இடத்துக்கு இருந்துடும் தெரியுமா. இதுதான் பந்தயத்தில் யூஸ் பண்ணுவாங்க. லட்சக்கணக்கில் இருக்காங்க அதெல்லாம். இது வந்து நெக் ஷேக்கர். கழுத்து வந்து இதுவா ஆட்டு கழுத்தாட்டு கழுத்து ஆட்டிக்கிட்டே இருக்கும். இது பேர் கேரியர் பீஜியன். வெயில் தாங்கலை எல்லாத்துக்கும். எல்லாமே சைஸ் ரொம்ப பெருசாக இருக்குது. இந்த பறிச்சிட்டு ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல அது ஏரை வந்து அப்படி வச்சுக்கிட்டு சத்தம் போட்டு ஊன்னு சவுண்டு போடும். அப்படியே ஒன்று தான் இருக்குது. இறந்துச்சோ தனியாக இருக்குது பாரு. தாங்கலை போல. சைனீஸ் இதுதான் கிங்கு. நான் சொன்னல கிங்குன்னு சொன்னேன் பார்த்தியா. இதே போல் அங்கே ஒன்று இருக்குது பாரு. அது எவ்வளோ பெருசாக இருக்கும். இது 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 பார்க்க பெருசாக இருக்குது பார்த்துட்டு. கிங்ஸ் இது வாங்கி ஒன்று வீட்டில் உடைப்பேன். ஒரு பேர் எங்கேயும் தூரமாக போகாது. இங்கே தான் இருக்கும். செம்பு பறவை கலருக்கு தான் டிஃப்ரெண்ட் கலர்.